வணக்கம். இன்னைக்கு சிகப்பவுல் வச்சு எப்படி ஒரு வடை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. சிகப்பவுலை ஊற வச்சு உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க. 1 டம்ளர் அளவுக்கு. பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் கார்ன் பவுடருங்க. தேவையான அளவு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கு. தேவையான அளவு உப்பு, வெங்காயம் 1 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 3 பச்சை மிளகாய், காரம் கம்மியாக தான் இருக்குது, அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத செய்முறையாக பார்க்கலாங்க. அவுள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அவுளில் உப்பு இல்லைங்க, உப்பு சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பை சேர்த்திக்கலாங்க. இது கூட கார்ன் பவுடரும் ஆட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வடை மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்படி உருட்டினா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வரணுங்க. வேணுங்கிற அளவுக்கு நான் 1/4 டம்ளர் அளவு தண்ணி தான் ஊற்றி ஆட் பண்ணி பிசைஞ்சிருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு வடை போல் இந்த மாதிரி வடை போல் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வடை போல் தட்டி எடுத்துக்கலாங்க. வச்சுட்டு இப்போ பேன் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சிங்க. தட்டி வச்சுருக்க இந்த வடையும் எடுத்து போட்டுடலாங்க. வடையை திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக செவந்து வந்த உடனே நம்ம அந்த வடையை திருப்பி எடுத்துடலாங்க. இந்த டைமில் எடுத்தால் நல்லா கிறிஸ்பாக இருக்கும் வடை. நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எடுத்தாச்சுங்க. சுவையான அவுள் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ரெடியாக ஈஸியாக மேக் பண்ணிக்கலாம். இதுக்கு மாவு அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. டக்குன்னு ஒரு 10 மினிட்ஸில் மாவை பிசைஞ்சு ஈஸியாக தட்டி வடையை போட்டுடலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு. நன்றி.